ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா KZ EDZ Pro IEM இயர்ஃபோன் இதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் மியூசிக் லவராக இருந்தால் இந்த ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி ஒரு சாங் மட்டும் ப்ளே பண்ணி கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஹெட்செட் உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், அடித்து சொல்கிறேன். ஏன்னா அந்த ஹெட்செட்லேருந்து வர அவுட்புட் அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, இதை நான் பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட சவுண்ட் குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது 750 ப்ரைஸ் ரேஞ்ச் வருது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது ஒரு சூப்பர் இயர்ஃபோன். IEMனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன் இயர் மானிட்டர். இது நம்ம யூஸ் பண்ணுற சாதா ஹெட்செட் மாதிரி இல்லாமல் இதோட சவுண்ட் குவாலிட்டி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அதிகமாக யார் யூஸ் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, மியூசிஷியன்ஸ் அப்புறம் சிங்கர்ஸ் தான் இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சவுண்டோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஒரு சாங்கோ ஒரு ஃபிலிமோ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஃபிலிமில் உள்ள சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் சவுண்டு முதற்கொண்டு உங்களுக்கு தெளிவாக கேட்கும். மை ஃபேவரட் இயர்ஃபோனில் இது ஒன் ஆஃப் த பெஸ்ட். நான் இதை ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டேன். இது கூட 2 செட்டு இயர்பட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா காதுக்கு அடக்கமாக ரொம்ப சாஃப்டாகவே கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு காதுக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்காண்டி ஒரு டிஃப்ரெண்ட் சைஸில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கு, ஒரு ஃபங்க்ஷன் கீ பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் மூலிமா நீங்கள் கால் அட்டன் பண்ணிக்கலாம், சாங்கை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் மைக் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் இதில் 3.5mm ஆடியோ ஜாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எல் டைப்பில் யூஸ் பண்ணியிருக்க போய் நீங்கள் ஏதாவது மொபைல் நோண்டும் போது உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஒயரும் உங்களுக்கு அதிகமாக டேமேஜ் ஆகாது. பெஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இதில் சில்வர் பிளேட்டட் கேபிள் யூஸ் பண்ணியிருந்தாங்க. கேபிளும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப ரஃபாகவும் இல்லாமல் சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் இதோட பெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இயர்ஃபோன் தனியாக இருக்கும், கேபிள் உங்களுக்கு தனியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கேபிள் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா வேறு கேபிள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 10mm டைனாமிக் டிரைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மல் ஹெட்செட்லாம் பார்த்தீங்கன்னா 6 to 8mm டிரைவ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் 10mm டிரைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் சூப்பராக இருந்துச்சு. கேபிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக தான் இருக்குது. நீங்கள் வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மாட்டி வச்சுக்கலாம் எங்கேயாவது கேரி பண்ணி கொண்டு போகும்போது. காதில் ஃபிட் ஆகிறதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஃபிட்டாக இருந்துச்சு. நீங்கள் என்ன தான் தலையை ஆட்டி பார்த்தாலுமே உங்கள் காதுலேருந்து ரிமூவ் ஆக சான்ஸே கிடையாது. நீங்கள் ஒரு 750 ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு ஹெட்செட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இதை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபீல் பண்ணி பார்த்துருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன். ஒரு 300 ப்ரைஸ் ரேஞ்சு ஒரு ஹெட்செட் வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஹெட்செட் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அது நல்லா தான் இருந்துச்சு. இல்லை எனக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும், ஆடியோ குவாலிட்டி எனக்கு தெளிவாக வேணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹெட்செட் தாராளமாக வாங்கலாம். அதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வர்ற கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.